Hi hello friends, welcome to DMS Zone. நான் தான் உங்கள் சிதிக். நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீனஸ் லைரா 10 லிட்டர் கெப்பாசிட்டி உடைய ஒரு வாட்டர் ஹீட்டர் நம்ம வந்து ஒரு வீட்டில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த இன்ஸ்டால் பண்ணியிருந்த வாட்டர் ஹீட்டர் இந்த வருஷம் எப்படி இருக்குது, அதோட ரிவ்யூ என்ன, எந்த மாதிரி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது, எப்படி கரெக்டாக ஹீட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா தெளிவாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு சில ஹீட்டர்ஸ் வந்து நிறைய பிரச்சனைகள் கொண்டு வரும். ஸோ இது வந்து நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ண அன்றைக்கி நான் வந்து எடுத்த வீடியோ. ஸோ அதை மறுபடியும் ரீ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். இன்ஸ்டால் பண்ண அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், மேலேயும் டேக் பண்ணியிருக்கேன், பார்த்து எப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்திருக்கேன் 13 மந்த்ஸ் கழிச்சு. ஸோ இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக வந்து ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. பட் ஒரே ஒரு பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, நம்ம வந்து மெயின் சுவிட்ச் போடுற இடத்துல சுவிட்ச் மட்டும் உடஞ்சிச்சு. அந்த சுவிட்சை தான் நம்ம வந்து இன்றைக்கி மாற்றிருந்தோம். ஸோ கஸ்டமர்கிட்டையும் நான் வந்து கேட்டேன், எப்படி இருக்குது இந்த ஹீட்டர், உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, கரெக்டாக சூடாகுதான்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரலப்பா, நல்லாவே சூடாகுது, நல்லாவே இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, இதோட ரிவ்யூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4.7 கொடுக்கலாம், 5 out of. நார்மலாகவே நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட கேட்குறதா எப்படி இருக்குது, என்ன இது ஓகேவா, இது வந்து மற்றவங்களுக்கு வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். 10 லிட்டர் கெப்பாசிட்டியுடைய வீனஸ் லைரா பிராண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ரீசர்ச் சுவிட்ச் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து 2 ஸ்க்ரூ இருக்குது. இந்த 2 ஸ்க்ரூவையும் நம்ம வந்து கலட்டிட்டு உள்ளே பார்த்தோம்னா ரீசர்ச் சுவிட்ச் இருக்கும். சப்போஸ் ட்ரிப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அது வழியாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை பை, நெக்ஸ்ட் வீடியோ, பை பை.